அன்பார்ந்த மாணவர்களே, இந்த வீடியோவில் 12th ஸ்டாண்டர்ட் கெமிஸ்ட்ரி யூனிட் 1 மெட்டலர்ஜி என்ற பாடத்தில் இன்ட்ரொடக்ஷன் மற்றும் மினரல்ஸ் அண்ட் ஓர்ஸ் என்ற பகுதியை பார்க்க உள்ளோம். முதலில் introduction. Metallurgy relates to the science and technology of metals. In nature, only few metals occur in their native state. All other metals occur in a combined state as their oxides, sulfides, silicates, etc. For the native state, what does that mean? In shell metals, அந்த மெட்டல் ஆகவே என்ன செய்யத்துல கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், காப்பர், சில்வர், கோல்டு, பிளாட்டினம், பலேடியம், எக்ஸெட்ரா. அப்போ இதுகளுக்கெல்லாம் ரியாக்டிவிட்டி கம்மி. ஓகே, அதனால இது என்ன செய்யும், எலிமெண்டல் ஸ்டேட்லேயே கிடைக்கும், அந்த எலிமெண்டாகவே கிடைக்கும். ஓகே, அதை என்ன சொல்லுவோம், நேட்டிவ் ஸ்டேட். த எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் பியூர் மெட்டல்ஸ் ஃப்ரம் தியர் நேச்சுரல் சோர்சஸ் இஸ் லிங்க் டு த ஹிஸ்டரி ஆஃப் ஹியூமன் சிவிலைசேஷன். Ancient people used the available materials in their environment, which includes fire and metals, and they were limited to the metals available on the earth's surface. In the modern world, we use a wide range of metals in our daily life, which is the result of the development of metallurgical knowledge over thousands of years. Our need for the materials with specific properties have led to production of many metal alloys. It is essential to design an eco-friendly metallurgical process that would minimize waste, maximize energy efficiency. Such advances in metallurgy is vital for the economic and technical process in the current era. In this unit, we will study the various steps involved in the extraction of metals and the chemical principles behind these processes. Then, occurrence of metals. In general, pure metals are shiny and malleable. What is the meaning of malleable? Malleable means drawn into ways. The metals we can drawn into ways. Okay, however, most of them are found in nature as compounds with different properties. Metals having least chemical reactivity, such as copper, silver, gold, and platinum, occur in significant amounts as native elements. Reactive metals such as alkali metals usually occurs in their combined state and are extracted using suitable metallurgical process. Then mineral and ores. First we can study about minerals. A naturally occurring substance obtained by mining, which contains the metal in free state or in the form of compound like oxide, sulfides, etc., is called mineral. In most of the minerals, the metal of interest is present only in small amounts, and some of them contain a reasonable percentage of metal. பாத்துடுங்க, மினரல்ஸ்ல அப்படி எப்படி இருக்கும், மெட்டல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு மீனிங் என்ன, நம்ம எந்த மெட்டலை பத்தி படிக்க போறோமோ இல்லைன்னா எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ண போறோம், பிரிச்சு அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்க போறோமோ அந்த மெட்டல் என்ன சொல்லுவோம், மெட்டல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஓகே, அப்போ இதுல என்ன சொல்லியிருக்கு, ஒரு மினரல்ல என்ன செய்யலாம், அந்த மெட்டல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு இருக்கலாம், ரொம்ப கம்மியாட்டு இருக்கலாம், இல்லைன்னா கன்சிடரபிள் பெர்சன்டேஜ், ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு கணிசமான அளவுக்கு பெர்சன்டேஜும் இருக்கலாம். ஓகே, for example, iron is present in around 800 minerals. Okay, however,
Some of them, such as hematite, magnetite, etc., containing high percentage of iron, are commonly used for the extraction of iron. அப்போ ஒரு எலிமெண்ட் எந்தெந்த மினரல் இருக்கோ எல்லா மினரல் இருந்தும் அந்த எலிமெண்ட் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டா முடியும், ஆனா அது ப்ராஃபிட்டபிளா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓகே, பாத்துருங்க. Then such minerals that contains a high percentage of metal from which it can be extracted conveniently and economically. அப்ப ஹை பெர்சன்டேஜ் இருந்தா மட்டும் போதாது, அதுல என்ன செய்யலாம், we have to extract the metal conveniently, ஈஸியா எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியணும், அண்ட் எக்கனாமிக்கலி அது ப்ராஃபிட்டபிளியாட்டும் இருக்கணும், ஆர் கால்டு ஓர்ஸ். அப்படி இருந்தாதுன்னு சொல்லுவோம், ஓர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓகே, அப்போ மினரல்ஸ் நிறைய இருக்கும், அந்த மினரல்ஸ்ல இருந்து கொஞ்சம் தான் என்ன ஓர்ஸ், எல்லா மினரலையும் ஓர்னு சொல்ல மாட்டான். ஹென்ஸ் ஆல் ஓர்ஸ் ஆர் மினரல்ஸ், எல்லா ஓருமே மினரல் தான், பட் ஆல் மினரல்ஸ் ஆர் நாட் ஓர்ஸ், எல்லா மினரலும் ஓர் கிடையாது. லெட் அஸ் கன்சிடர் அனதர் எக்ஸாம்பிள், பாக்சைட் அண்ட் சைனா கிளே, ரெண்டுமே மினரல், மினரல்ஸ் ஆஃப் அலுமினியம். சைனா கிளே மாலிகுலர் ஃபார்முலா பாத்துருங்க, Al2O3 into SiO2 into 2H2O. Both are minerals of aluminium. However, aluminium can be commercially extracted from bauxite, while extraction from China clay is not a profitable one. அப்ப எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டா முடியும், ஆனா அது ப்ராஃபிட்டபிளா இருக்காது. ஓகே, ஹென்ஸ் தி மினரல் பாக்சைட் இஸ் அண்ட் ஓர் ஆஃப் அலுமினியம், ஒயில் சைனா கிளே இஸ் நாட். ஓகே, அப்போ இதுல புக் பேக் குவஸ்டின், வாட் ஆர் தி டிஃபரன்ஸ் பிட்வீன் மினரல்ஸ் அண்ட் ஓர்ஸ். அப்ப இந்த பார்ட் இதுல இருந்து தொடங்கி இது வரைக்கும் இங்க உள்ளது, இதுல இருந்து தொடங்கி இது வரைக்கும் அப்படி எழுதலாம், இல்லைன்னா டேபிள் போட்டு எழுதலாம். டேபிள் போட்டு எழுதியாச்சுன்னா ரெண்டு நம்பர், அடுத்து நம்ம மினரல்னு போடணும், அடுத்த காலம் ஓர்னு போடலாம், அப்படி வேணாலும் எழுதலாம். அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லலாம், அப்படி டிஃபரன்ஸ் அப்படி டேபிள் போட்டாச்சுன்னா இந்த மினரல் டெபினிஷனை ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதிடலாம். அப்போ ஓருக்கு என்ன செய்யணும், ஓர் டெபினிஷனை எழுதிடலாம். ஓகே, செகண்ட் பாயிண்ட்டுக்கு இதில் சொல்லியிருக்கு, இந்த மினரல் என்ன சொல்லிடும், இன் மோஸ்ட் ஆஃப் த மினரல் த மெட்டல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இஸ் ப்ரெசன்ட் ஒன்லி இன் ஸ்மால் அமௌண்ட்ஸ், ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிதானே. அடுத்துன்னு அண்ட் சம் ஆஃப் தம் கண்டெயின் ஏ ரீசனபிள் பெர்சன்டேஜ் ஆஃப் மெட்டல். அப்போ ரொம்ப கம்மியாட்டும் இருக்கலாம், ஒரு கணிசமான அளவுக்கும் இருக்கலாம், ரெண்டு டைப்லையுமே இருக்கலாம் மினரல்னா. ஆனால் ஓரில் எப்படி இருக்கும், இன் ஓர் த மெட்டல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ப்ரெசன்ட் இன் லார்ஜ் குவான்டிட்டி ஆர் ரீசனபிள் பெர்சன்டேஜ். அப்போ அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அது ஓர், கம்மியாக இருந்தால் ஓர் கிடையாது. அப்போ அதிகமாக இருந்தால் மட்டும் அது ஓர் ஆகுமான்னு கேட்டால் கிடையாது. அடுத்து என்ன, from the என்னச்சோம், from the mineral the metal of interest is conveniently prepared and economically prepared. இந்த ரெண்டு கண்டிஷன் கூட வேணும், நிறைய இருந்தா மட்டும் போதாது, அந்த மெட்டல் வந்துட்டு நிறைய இருக்கணும், அது ஒரு கண்டிஷன். அடுத்து என்ன, கன்வீனியன்லி அதுல இருந்தா என்ன செய்யணும், அந்த மெட்டலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும், எக்கனாமிக்கலி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும். ஓகே, அப்படி இருந்தாதான் அது ஓர் இல்ல, ஓருக்கு இந்த டெஃபினிஷனை போட்டுடலாம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இல்ல. அதுக்கு அடுத்து என்ன, இங்க உள்ள சொன்னா இல்ல என்ன, மினரல் கண்டைன்ஸ் என்ன ரீசனபிள் பெர்சன்டேஜ் ஆஃப் மெட்டல் இஸ் கால்டு ஓர்னு சொல்லலாம், இல்லைன்னா இப்படி சொல்லலாம், ஓர் கண்டைன்ஸ் ரீசனபிள் பெர்சன்டேஜ் ஆஃப் மெட்டல், ஓர்ஸ் கண்டைன் ரீசனபிள் பெர்சன்டேஜ் ஆஃப் மெட்டல். ஓகே, அடுத்து தேர்ட் பாயிண்ட் என்ன, இதை சொல்லிடலாம், ஆல் ஓர்ஸ் ஆர் மினரல்ஸ், மினரலுக்கு இதை சொல்லலாம், ஆல் ஓர்ஸ் ஆர் மினரல். அப்போ ஓர்க்கு என்ன வரும், ஆல் மினரல்ஸ் ஆர் நாட் ஓர்ஸ். ஓகே, அப்ப இது தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த் பாயிண்ட், இந்த எக்ஸாம்பிள் வச்சு சொல்லிடலாம் இல்லையா, போத் பாக்சைட் அண்ட் சைனா கிளே ஆர் மினரல்ஸ் ஆஃப் அலுமினியம் இல்ல, பாக்சைட் அண்ட் சைனா கிளே ஆர் மினரல்ஸ் ஆஃப் அலுமினியம். அதுங்க என்ன மினரல் சொல்லலாம், அப்ப ஓர்ல என்ன சொல்லணும், பாக்சைட் இஸ் த ஓர் ஆஃப் அலுமினியம். ஓகே, பாக்சைட் தான் ஓர் ஆஃப் அலுமினியம். அப்ப சைனா கிளே நாட் ஓர். ஓகே, இவ்வளவு பாயிண்ட்ஸும் வரணும், இல்லைன்னா புக்கில் உள்ள மாதிரி இப்படியே சென்டென்ஸ் ரெண்டு பேராகிராஃப் எழுதினாலும் போதும். ஓகே, தி எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் மெட்டல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரம் இட்ஸ் ஓர் கன்சிஸ்ட் ஆஃப் த ஃபாலோயிங் மெட்டாலஜிக்கல் ப்ராசஸ். ஓகே, அப்போ என்ன, வாட் ஆர் த ஸ்டெப்ஸ் இன் மெட்டாலஜிக்கல் ப்ராசஸ் அப்படின்னு கேட்கலாம். மூணு ஸ்டெப்ஸ் வருது. ஓகே, ஒன்று ஃபர்ஸ்ட் ஒன் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் த ஓர், கான்சன்ட்ரேஷன் ஆஃப் த ஓர் இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். தென் எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் க்ரூட் மெட்டல், இம்பியூர் மெட்டல், எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் இம்பியூர் மெட்டல், தென் பியூரிஃபிகேஷன் ஆஃப் க்ரூட் மெட்டல், அது என்ன சொல்லுவோம்,
refining of crude metal. Okay, அங்க ஒரு மேலக்கைட்டு கிரீன், ஒரு ஓர், ஓர் ஓர் ஆஃப் காப்பர், இல்ல காப்பருக்குள்ள ஓர்னு சொல்லலாம், மினரல்னு சொல்லலாம். ஓகே, இது ஒரு எக்ஸாம்பிள் படம் போட்டிருக்காவ. இன்ன லிஸ்ட் ஆஃப் சம் மெட்டல்ஸ் அண்ட் தேர் காமன் ஓர்ஸ் வித் தேர் கெமிக்கல் ஃபார்முலா இது கொடுத்துருக்காவ. இது வந்துட்டு போர்டு எக்ஸாமுக்கு எல்லாம் பெரிய அளவில் கேப்டன் நம்ம எதிர்பார்க்க முடியாது, ஆனால் நீட்டுக்கு எல்லாம் கேட்க சான்ஸ் உண்டு. நீட்டுக்கு எப்படி கேட்கலாம், ஏதாவது ஒரு ஓர் பேரை கொடுப்பாவ, புரியுதா? ஓர் பேரை கொடுத்து கொண்டு நினைக்கலாம், ஓர் ஆஃப் என்ன மெட்டல்னு கேட்கலாம், புரியுதா? அப்ப என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் டயாஸ்போ இஸ் என் ஓர் ஆஃப், நாலு ஆப்ஷன் கொடுக்கலாம், புரியுது? எந்த மாதிரி எல்லாம் கேட்க சான்ஸ்கள் உண்டு. அதனால முடிஞ்ச மட்டுக்கும் படிக்கிறது நல்லது. ஓகே, கொஞ்சம் படிக்கக்கூடிய பிள்ளைய நீட் எக்ஸாம் எழுதணும்னா எல்லாம் படிக்கிறது சேஃப். ஓகே, இந்த காம்போசனும் கேட்கலாம், சில வேளை ஒரு ஊருக்கு நேமை கொடுத்துட்டு அதுக்கு காம்போசன் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் அலுமினியம். அப்ப இது ஒரே நாள்ல எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு இம்பாசிபிள் இல்ல, படிச்ச ஞாபகம் நிக்காத. அப்போ ஒரு நாளைக்கு நினைச்சிக்கலாம், ஒரு ஒரு ரெண்டு மூணு நெய்ம் வச்சு ஒவ்வொரு நாளா படிக்கணும், ரெண்டு மூணு ஓர்ஸும் அதுக்குள்ள காம்போசிஷனும். ஓகே, ஃபர்ஸ்ட் அலுமினியம், வாட் ஆர் த ஓர்ஸ்? பாக்சைட், டயாஸ்போர், கயோலினைட், மூணு ஓர்ஸ் இருக்கு. ஓகே, பாக்சைட் மாலிகுலர் ஃபார்முலா ஏஎல் டூ ஓ த்ரீ இன்டூ என் ஹெச் டூ ஓ, டயாஸ்போர் ஏஎல் டூ ஓ த்ரீ இன்டூ ஹெச் டூ ஓ. என்ஹெச் டூ என்னென்ன எவ்வளவுன்னு தெரியாது, ஏதோ ஒரு நம்பர் காமனாக இருக்கக்கூடிய நம்பர் டூ, புரியுதா? ஆனால் டூ தான் இருக்குன்னு கிடையாது, வேறு நம்பர் வேணாலும் இருக்கலாம். அப்படி இருந்தால் அதுக்கு பேர் பாக்சைட். அது ஒரே ஒரு வாட்டர் மாலிக்குள் மட்டும் இருந்தால் அதுக்கு பேர் டயாஸ்போர். ஓகே, கயோலினைட் ஏஎல் டூ எஸ்ஐ டூ ஓ ஃபைவ் ஓஹெச் ஃபோர் டைம்ஸ் கயோலினைட். அயன் ஓர்ஸ் ஹேமட்டைட், மேக்னடைட், சிடரைட், அயன் பைரைட், லிமோனைட். ஓகே, ரெண்டு நாலு அஞ்சு அஞ்சு ஓர்ஸ் கொடுத்துருக்காவ. ஹேமட்டைட் மாலிகுலர் ஃபார்முலா எஃப்இ டூ ஓ த்ரீ, மேக்னடைட் எஃப்இ த்ரீ ஓ ஃபோர், சிடரைட் எஃப்இசி ஓ த்ரீ, அயன் பைரைட் எஃப்இஎஸ் டூ, லிமோனைட் எஃப்இ டூ ஓ த்ரீ இன்டூ த்ரீ ஹெச் டூ ஓ. ஓகே, தென் காப்பர், காப்பர்ல இருந்து காப்பர் பைரைட்ஸ், காப்பர் கிளான்ஸ், குப்ரைட், மேலக்கைட், அசூரைட். ஓகே, ஒன்னா பார்ப்போம். காப்பர் பைரைட்ஸ் சியூஎஃப்இஎஸ் டூ, காப்பர் கிளான்ஸ் சியூ டூ எஸ், குப்ரைட் சியூ டூ ஓ, மேலக்கைட் சியூசிஓ த்ரீ இன்டூ சியூஓஹெச் டுவெல், அசூரைட் டூ சியூசிஓ த்ரீ இன்டூ சியூஓஹெச் டுவெல். தென் ஜிங்க், ஓர்ஸ் ஆஃப் ஜிங்க், ஜிங்க் பிளண்ட் ஆர் ஸ்பேலரைட், ஜிங்க் பிளண்ட் ஆர் ஸ்பேலரைட், கேலமின், ஜிங்கைட். ஓகே, ஜிங்க் பிளண்ட் மாலிகுலர் ஃபார்முலா இஸ் இசட்என்எஸ், கேலமின் இசட்என் சிஓ த்ரீ, ஜிங்கைட் இசட்என் ஓ. தென் லெட், ஓர்ஸ் ஆஃப் கலீனா, ஆங்கிலசைட், செருசைட். ஓகே, galena molecular formula is pbs, anglesite pbso4, so4 cerussite pbco3. then tin, cassiterite or tin stone, cassiterite another name is tin stone, sno2. then ores of silver, silver glands another name argentite, pyrargyrite another name ruby silver, chlorargyrite another name horn silver, stephanite, prostite. okay, அடுத்து மாலிகுல பார்ல பாருங்க, silver glands ag2s, pyrargyrite ag3sbs3, chlorargyrite agcl, stephanite ag5sbs4, prostite AG3SBS3. அன்பார்ந்த மாணவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். திரையில் தோன்றும் லிங்கை பயன்படுத்தி பிளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் உள்ள வீடியோக்கள் அனைத்தையும் பார்வையிடலாம். நன்றி.